ஹே காய்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு மதர்ஸ் டே கிஃப்ட் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நான் அதுக்கு வந்து ஒரு கார்ட்போர்டில் வந்து M3 எழுதி வச்சுருக்கிறேன். நான் எப்படி எழுதியிருக்கிறேன் நீங்கள் பாருங்கள். நான் எழுதிக்கிற மாதிரி நீங்களும் எழுதிக்கோங்க. ஓகே, நான் வந்து MOMனு கட் பண்ணிட்டேன். மாம்னு 2 எம்மும் ஒன்றா இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஓ கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த ஓவில் வந்து நான் நடுவில் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த டெக்கரேட் பண்ணுறதுக்காண்டி நான் உல்லன் த்ரெட்டை எடுத்திருக்கேன். ஓகே, அந்த உல்லன் த்ரெட்டை வந்து நம்ம ஃபெவிகால் போட்டு ஒட்டிடலாம். ஓகே, நான் இந்த மாதிரி கொஞ்சம் தான் ஒட்டிட்டேன். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக உள்ளே விட்டு எடுத்துக்கலாம். ஓகே, நான் இப்போ எம்மும் அதே மாதிரி ஃபஸ்ட்டு 2 இடத்துல சைடில் பண்ணிவிட்டு மேலே வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நமக்கு மாம்னு வந்துருச்சு பாருங்க. இவ்வளோ அழகாக ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இந்த மாதிரி நான் இன்னொரு எம்மையும் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நமக்கு அந்த சென்டர்லேருந்து நம்ம ஒன்று கட் பண்ணோம்ல, அதை எடுத்துக்கலாம். அதை வந்து நான் இப்போ ஒரு ஒயிட் கலர் அக்ரலிக் பெயிண்ட் வச்சு பெயிண்ட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து ஒயிட் சார்ட் கூட அதை கொடுத்துக்கலாம். ஃபுல்லாக கொடுத்துக்கோங்க. ஓகே, நான் ஃபுல்லாக கொடுத்துட்டேன். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் பின்னாடி என்ன ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு நம்ம மாட்டுற மாதிரி ஃபஸ்ட்டு ஒன்று மாட்டிட்டு அடுத்து நம்ம பின்னாடி அதை நிற்க வைக்கிறதுக்காண்டி ஒரு இதை வச்சுருக்கேன் பாருங்கள். நமக்கு நிற்கிது. நான் வந்து இதில் ஐ லவ் யூ மாம்னு எழுதிக்க போகிறேன். நீங்கள் எதனாலும் எழுதிக்கலாம். இதில் வந்து நான் டெக்கரேட் பண்ணுற மாதிரி குட்டி குட்டி ஹார்ட் போட்டுக்கிறேன் அங்கங்கே. ஓகே, நம்ம இப்போ வந்து அந்த 2த்தையும் ஒன்றா மூணுத்தையும் ஒன்றா ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு பின்னாடி நல்லா செலக்ட் போட்டிக்கோங்க. இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு அழகான மதர்ஸ் டே கிஃப்ட்டு. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் குட்டி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ.